வணக்கங்க. டிஎன் 34 மெக்கானிக்கு. இன்றைக்கி எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்கூட்டி பெப்பு. இது வந்து ஆஃப் இன்ஜின் ஒர்க்குக்காக வந்திருக்கு. இந்த வண்டி என்ன கம்ப்ளைண்ட்னா, ஆயில் இல்லாத கஸ்டமர் ஓட்டிட்டார். அதனால் வந்து பிஸ்டன் சீஸ் ஆகி போய் கோடு விழுந்துருச்சு. இது வந்து சிலிண்டர் கிட்டே தான் மாற்றி ஆகணும். இது வந்து வண்டியோட சிலிண்டர் கிட்டு. கஸ்டமர் வந்து என்ன பண்ணால் மெயின்டெனன்ஸ் வந்து சரியாக பண்ணல. ஏதோ ஆயில் வந்து ரொம்ப நாளாக பார்க்காதே ஓட்டிட்டார். அதனால் ஆயில் ட்ரை ஆகி இன்ஜின் சீஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து ஃபுல்லாக கழட்டாமல் நம்ம ஹாஃப் இன்ஜின் ஒர்க் மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம். அதேமாரி ஹெட்டை பிரிச்சுட்டுனாவே நமக்கு வால்வு வந்து கம்பல்சரி மாற்றிடணும். இதில் வந்து எல்லாமே எரிஞ்சிருச்சு, எரிஞ்சு போயிருக்கு. எல்லாம் ஃபுல்லாக கார்பன் ஏறிடுச்சு. இது வந்து 2 வால்வும் இன்லெட் வால்வு, எக்ஸாக்ட் வால்வு ரெண்டுமே மாற்றிடணும். அதேமாரி ஆயில் சீல் வந்து ஒரிஜினல் பேக்கெட்லேயே உங்களுக்கு ஆயில் சீல் அதிலே வந்துடும் அப்படியே. அப்புறம் அப்படின்னா இந்த கிளச்சு கழட்டுறப்ப நம்ம புள்ளி வந்து அடி வாங்கியிருக்கான்னு எதையும் செக் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதில் வந்து புள்ளி நல்லா இருக்குது. அதனால் நீடில் பின்னு மட்டும் மாற்றி நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். அதேமாரி பெப்பில் வந்து இப்போ நம்ம வண்டி ரெடி பண்ணாலும் மைலேஜ் வரல எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொல்யூஷன் டியூப்பு இதை வந்து க்ளீன் பண்ணி போட்டுடணும். அதேமாரி கார்பரேட்டர் வந்து நம்ம க்ளீன் பண்ணி போடுறப்ப வந்து பார்த்தோம்னா, இதில் வந்து ஒரு ஏர் ஸ்க்ரூ ஓரிங் ஒன்று வரும். இந்த ஏர் ஸ்க்ரூ கழட்டிட்டு அதில் ஒரு ஏர் ஸ்க்ரூ வந்து புது ஏர் ஸ்க்ரூ மாற்றிட்டு அதில் ஓரிங் ஒன்று ரூ. 5 தான் வரும். ரூ. 5 ஒரு ரூ. 10 வரும். அந்த ஓரிங் ஒன்று மாற்றி போட்டோம்னா மைலேஜ் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இதில் என்ன பெனிஃபிட்னா, இப்போ ஒரு 30 குள்ற வர வண்டிலாம் வந்து இப்போ ரெடி பண்ணி நம்ம போடுறப்ப ஒரு 40 to 45 வரல கண்டிப்பாக கொண்டு வரலாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது மாற்ற வீடியோ அடுத்த இதில் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நன்றி, வணக்கம். டிஎன் 34 மெக்கானிக்.